ஒரு காலத்தில் உயர்ந்த மாளிகைகளும் பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட வாயில்களும் நிறைந்த ஒரு அழகிய ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தின் இளவரசிதான் லியோரா. அவள் மிக அழகானவள். ஆனால் அந்த அழகே மெல்ல மெல்ல அவளுடைய அகந்தையாக மாறியிருந்தது. அரண்மனையில் வேலை செய்தவர்கள், வெளியில் வாழ்ந்த ஏழைகள், யாருடைய வாழ்க்கையையும் அவள் ஒருபோதும் கவனித்ததே இல்லை. ஒரு மாலை நேரம் இளவரசி லியோரா தனியாக அரண்மனை குளத்தின் அருகே நடந்து கொண்டிருந்தாள். அங்கே தாமரை இலைகளுக்குள் ஒரு சிறிய பச்சை தவளை அமைதியாக உட்கார்ந்திருந்தது. இளவரசி அதை பார்த்து சிரித்தாள். அசிங்கமான ஜீவன், என் கண்களுக்கு முன் இருக்காதே. அடுத்த நொடி குளத்தின் நீர் மெதுவாக அலைபாய்ந்தது. காற்றில் ஒரு மென்மையான ஒலி கலந்தது. அந்த ஒளியிலிருந்து ஒரு நீர் தேவதை மெல்லிய குரலில் சொன்னது, அழகை மட்டும் பார்த்து மனிதர்களை மதிப்பவள் உண்மையான அழகை ஒருபோதும் அறிய மாட்டாள். அந்த வார்த்தைகள் முடிவதற்குள் இளவரசின் உடல் ஒளியால் சூழப்பட்டது. அவளுடைய குரல் மங்கியது. அவள் கைகள் சுருங்கின. அடுத்த நிமிடம் அந்த இடத்தில் ஒரு சிறிய தவளையாக இளவரசி மாறினாள். இரவு வந்தது. மழை பெய்தது. குளிர் உடலை நடுங்க வைத்தது. ஒரு காலத்தில் பட்டு மெத்தையில் உறங்கிய இளவரசி இப்போது ஈரமான மண்ணில் ஒளிந்து வாழ வேண்டிய நிலை. பசி, பயம், ஒவ்வொரு நிழலும் ஆபத்தாக தோன்றியது. அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது, பலவீனமாக இருப்பது எவ்வளவு வேதனை என்று. ஒரு நாள் புல்லுக்குள் இருந்து ஒரு பாம்பு தவளையை நோக்கி வந்தது. தவளை அசைந்தது, ஆனால் ஓட முடியவில்லை. அப்போது ஒரு சிறிய ஏழை சிறுமி கத்திக்கொண்டே ஓடி வந்தாள். போ போ, இதை காயப்படுத்தாதே. அவள் தவளையை மென்மையாக தூக்கி பாதுகாப்பான இடத்தில் வைத்தாள். அந்த நொடி தவளையின் கண்களில் நன்றி, அன்பு, பாசம் அனைத்தும் ஒன்றாக கலந்தது. தவளை மெதுவாக ஒளிர்ந்தது. மந்திரம் உடைந்தது. அந்த இடத்தில் மீண்டும் இளவரசி லியோரா நின்றாள். ஆனால் இப்போது அவள் கண்களில் அகந்தை இல்லை. அவள் இதயத்தில் கருணை மட்டுமே இருந்தது. அதன்பின் அவள் ஏழைகளுடன் அமர்ந்து பேசினாள். பலவீனர்களை காத்தாள். யாரையும் தோற்றத்தால் அல்ல, அன்பால் மதித்தாள். மோரல், அழகு முகத்தில் இல்லை, கருணை இதயத்தில்.